உலகெங்கும் உள்ள ஜெயா டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்குது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்துல வறட்டு இருமல். வறட்டு இருமல்னா தொடர்ச்சியா இருமல் வந்துகிட்டே இருக்கு, நிக்காது. அந்த இருமலுக்கான மருந்து தயாரிக்கும் முறைய பார்க்க போறோம். ஜாதிபத்திரி, வெத்தல, சித்தரத்தை, கிராம்பு, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையா சேர்ந்து இப்ப நம்ம மருந்தா தயாரிக்க போறோம். வறட்டு இருமல். வறட்டு இருமல் தொடர்ந்து வருது அப்படின்னாக்கா, உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி இல்ல. நம்ம சாப்பிடுற உணவுல வந்து எதிர்ப்பு சக்தி இல்ல. ரத்தோட்டங்கள் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அந்த சாதாரணமா வந்து நம்மளுக்கு இருமல் வந்துச்சுனாக்கா, 1 நாளையில, 2 நாளையில தண்ணீரோ அல்லது வெளி இடங்களுக்கு போய் இருப்போம். ரொம்ப அழுதாங்கனாலும் அவங்களுக்கு இருமல், தும்மல் அதெல்லாம் வரும். தொண்டை கரகரப்பு இதெல்லாம் இருக்கும். அது வந்து 3 நாளையிலேயே சரியா போயிரும். கட்டுன்னு பழுத்து, சளி மஞ்ச கலர்ல, பழுப்பு கலர்ல வெளிய வந்து துப்பிட்டாங்கனாக்கா, அந்த இருமல் வந்து போயிரும். ஆனா, வெள்ள சளியா வந்துகிட்டு, தொடர்ந்து வந்து அவங்களுக்கு இருமலு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, அவங்களுக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்ல. சாப்பிடுற உணவ வந்து மாத்தணும். சிறுதானியங்கள் அந்த மாதிரி சாப்பிடணும். நீர் காய்கள் அதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. எப்பவுமே வந்து உணவு கொஞ்சம் சூடா இருக்க மாரி பார்த்துக்கிறணும். வெந்நீர் குடிச்சிட்டே வரணும். தேன் அவங்க வந்து சும்மா கூட அவங்க தேன் வந்து சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அடிக்கடி தேன் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாங்கனாக்கா, அந்த இருமல் வந்து கட்டுப்படும். தொடர் இருமல், வறட்டு இருமல வந்து கட்டுப்படுத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறைய பத்தி பார்க்கலாம். சாதிபத்திரி, கிராம்பு, சிற்றரத்தை 3ம் அரைச்சு நல்லா ஜலிச்சு பொடியா எடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப இது கூட கொஞ்சமா தேன் கலந்தரலாம். அதிக தேன் விட்டு குழைக்க வேண்டாம். கொஞ்சமா தான் நான் தேன் எடுத்தேன். இந்த மாதிரி இந்த மருந்த ஒரு வெற்றிலையில வச்சிரணும். இந்த அளவுக்கு காம்பு நீக்கிட்டு இப்படியே வெற்றிலையில வச்சு மடிச்சு மெண்டு சாப்பிட்றணும். காலையில ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை. 2 வேளையும் வந்து தொடர்ந்து அந்த தொடர் இருமல் நிக்க வரைக்கும் சாப்பிட்டுட்டே வந்தாங்கனாக்கா, அவங்களுக்கு சீக்கிரமாவே வந்து அந்த வறட்டு இருமல்ன்றது போயிரும். உணவுகள வந்து நீர் காய்கள் அப்படின்னாக்கா, அந்த சொரைக்கா, பீர்க்கங்கா, அந்த புடலங்கா இதெல்லாம் வந்து நீர் காய்கள். சௌசௌவு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா, அதிகமாவே வந்து கடலை பருப்பு, வேர்க்கடலை பருப்பு சாப்பிடக்கூடாது. எண்ணெய் பண்டங்கள் அதிகம் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு இருமல் வந்து சீக்கிரமா போகாது. அதனால மாமிச உணவுகள் இதெல்லாம் தவிர்த்துட்டு, இந்த மருந்த நீங்க எடுத்துட்டு வர்றப்போ அந்த இருமல் வந்து நின்றும். வறட்டு இருமல்னு சொல்லுவோம். வறட்டு இருமல்னா இரும்பிக்கிட்டே இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன இப்படி இருமிக்கிட்டு இருக்கான்னு கேட்டா, மனுஷன் இருக்கிறதா வேண்டாமான்னுவாங்க. தவறா பேச ஆரம்பிச்சுருவாங்க. அதுக்கு முக்கியமா வந்து நம்ம வந்து சித்திரத்த, வெத்தல, ஜாதிபத்திரி, கிராம்பு, தேன் கலந்த கலவைய அரைச்சு எடுத்து வச்சிருங்க. இத அப்படியே மென்னு சாப்பிட்டாங்கன்னா, அந்த தொடர் இருமலானது கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்படும். தினந்தோறும் சாப்பிட அந்த இருமலே இல்லாம போயிடும். அந்த இருமலே இல்லாம போயிரும். இந்த தொடர் இருமலுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்த பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.